பச்சை முந்திரி சேர்த்து ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி வீடே மணக்கிற அளவுக்கு வாசனையாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முந்திரி இந்த மாதிரி பவுலில் போட்டுட்டு கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த தோல் எல்லாமே ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ அந்த கிரேவிக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பேனில் 1 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. 2 பீஸ் கூட போதும். ஒரு 3 வரமிளகாய் 3 இல்லை 4 சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, 1 டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்துட்டு இதை மட்டும் நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுபட்டதும் இதை அப்படியே ஆற வச்சுட்டு ஒரு ஜாரில் மாற்றிக்கலாம். தண்ணி சேர்த்து அரைச்சாலும் அரைச்சிக்கலாம். ஒரே நாளில் செய்ய போகிறீங்க அப்படின்னா தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இல்லை கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நான் எப்போல்லாம் சிக்கன் செய்வேனோ அந்த அன்னைக்கு எடுத்துப்பேன் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரையாக பவுடராக அரைச்சி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. எப்போல்லாம் செய்கிறீங்களோ அப்போ மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் சுடு தண்ணியில் ஊறினாலே போதும். இந்த மாதிரி அழுத்தும் போதே முந்திரி பருப்பு மட்டும் தனியாக வந்துடும். இது பச்சை முந்திரி ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். ஒரு சில மாதங்களில் மட்டும்தான் கிடைக்கும். அதனால் கிடைச்சிதுன்னா மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம், 3 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இதை மட்டும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் வதங்கினது 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இதையுமே பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். தக்காளி நல்லா மேஷ் ஆனதும் இது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இது கூட காரப்பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இது மட்டும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா நல்லா வதங்கி பச்சை வாசனை எல்லாம் போனதும் இது கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன், நான் ஒரு 3/4 கிலோ சிக்கன் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா ஃபஸ்ட்டு மசாலா கூட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு மூடி வச்சுலாம் நல்லா வேகட்டும். கரெக்டாக 20 மினிட்ஸில் சிக்கன் நல்லாவே பாயில் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம உரிச்சு வச்சிருக்க முந்திரி பருப்பு எல்லாத்தையும் இது கூட சேர்த்துட்டு கிரேவி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சுடு தண்ணியில் போட்டப்பவே முந்திரி பருப்பு எல்லாமே வெந்துடும். இது நம்ம கிரேவி கூட சேர்றதுக்காக கலந்து விடுறோம். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டு நல்லா சூடாக இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ்னு எது கூட வேணாலும் சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். பச்சை முந்திரி பருப்பு வச்சுன்னா இதோட மட்டன் குழம்பு ட்ரை பண்ணுங்கள், இன்னும் செம்மையாக இருக்கும்.